இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு சொன்னால் மம்சார் பீச் சைடில் தான் நாங்கள் இருக்கிறோம். பீச் சைடில் இது ஒரு பர்டிகுலர் ஏரியா, ஓகேங்களா. இங்கே வந்து நிறைய டூரிசம் தான் வருவாங்க. பாருங்கள், இது சுற்றி ஃபுல்லாக கடல் தான் இருக்குது. பாருங்கள், எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு விளங்குதா? ஓகே, எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓகே, நார்மலாக இருக்கு. இது ரொம்பவும் வந்து சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா பார்க்குறதுக்கெல்லாம். பாருங்கள், அந்த சைட் போனோம்னு சொன்னால் எக்ஸ்போ சென்டர் இந்த சைடில் தான் இருக்குது. ஸோ அந்த கடைசியில் ஒரு பில்டிங் தெரியுதுல்ல, அந்த தொங்கல்ல, அதுதான் வந்து அல்கான் சைட் வருது. அந்த பக்கம் போனால் அந்த ஆஃப் பில்டிங் ஒன்று கட்டிகிட்ருக்காங்களே அது. மற்றபடி இங்கே வேறு என்ன பார்க்குறதுக்குன்னா, அந்த சைடில் போகணுன்னு சொன்னால் மம்சார் பீச் வந்துடும் ஃபுல்லாக. அங்கே எல்லாம் வந்து டூரிசம் தான் நிறைய இருப்பாங்க. இப்போது இன்னைக்கு கடல் சூப்பராக இருக்குது, ஆனால் நமக்கு இறங்க முடியாது. ஏன்னா இப்போது கொஞ்சம் தண்ணியில் விளையாடுறத வந்து இந்த கோவிட் இஷ்யூ இருக்கனால கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க இன்னமுமே. அதான் வந்து இங்கே நிறைய பேர் இல்லை பாருங்கள்.